Hi friends, welcome to Karthik Brothers Media. இன்னைக்கான வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா Majeeth Bird's farm. இது எங்க இருக்கு அப்படினு மாதிரி பாத்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இவரோட full detail வேணும் அப்படினு மனசுனா இவரோட நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்ல கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவர்கிட்ட என்னென்ன பேர்ட் இருக்கு அப்படிங்கறத full detail-ஆ பாப்போம். டிரான்ஸ்போர்ட் வசதி எந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்றதையும் கரெக்ட்டா வந்துட்டு வீடியோவை ஃபுல்லா பார்த்துன்னு தெரிஞ்சுக்கலாம். சம்திங் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய பேர்ட் வந்துட்டு ஒன்று பிடிக்கலாம் ஒன்று பிடிக்காமல் இருக்கலாம். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னென்ன பேர்ட் வந்து சேலுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பார்த்து நல்ல ஒரு ஒர்த்தபுளான பேர் தான் போட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ரேட்டு தான் போட்டிருக்காரு. அதனால் தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபேன்டெயிலில் தான் வந்து ஒரு 5 பேர் போட்டிருக்காரு. இந்த 5 பேருமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிங்களேன் ஒயிட்டு பிளாக்கு சப்ஜா அப்படின்ற மாதிரி விதவிதமான கலரில் போட்டிருக்காரு. கால் பூட்டு ஹெவியாக இருக்குது. ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேர்டோட சைஸும் நல்ல ஒரு தரமான சைஸில் தான் இருக்குது. ஒரு பேரோட ரேட்டு 1100 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காரு. இந்த பேர்களை நீங்கள் லாட்டாக எடுக்கும் பட்சத்தில் மொத்தமாக 5 பேர் இருக்குன்னா அந்த 5 பேரையும் எடுக்க பட்சத்தில் லோ ப்ரைஸில் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு குவாலிட்டியான புறாக்கள் தான் இதுவும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதி எந்தெந்த ஏரியாவுக்கு பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சேலத்திலேருந்து அவரால் பண்ண முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த மாதிரி அப்படின்னா பஸ்ஸு போகிற தூரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்க ஏரியாவிலேருந்து பஸ்ஸு போகிற வசதி உள்ள ஊர்களுக்கு மட்டும் தாராளமாக டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணித்தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் அவருக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்கு உங்கள் ஊர்லேருந்து பஸ் வந்துச்சு அப்படின்னு மாதிரிச்சுன்னா கண்டிப்பாக பண்ணி தருவார். அதனால் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நல்ல ஒரு ஒர்த்தபுளான ஃபேன்டெயில் பேர் இந்த 5 பேர். அது இல்லாமல் ஒரு சில பேர்களும் வந்துட்டு கொடுத்துருக்காரு. அதை அப்படியே ரெகுலராக பார்ப்போம். அப்படியே வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பேர் இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை கட்டமுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா செமி பேர் தான். இதுவும் நல்ல ஒரு ஒர்த்தபுளான பேர். ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலரும் நல்ல கலர் பிளாக் கலரு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் லைக் பண்ணுவாங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1200 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மதுரை கட்டமுக்கு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் மதினா சிக்கு தான். சிக்கில் வந்து பார்த்திங்கன்னா 3 பீஸ் இருக்குது. நல்ல ஒரு பால் சைஸ் உள்ள கட்டிங் மதினா சிக்கு. இதில் வந்துட்டு 3 சிக்கு இருக்குது அப்படின்றதால இதை வந்து 3 சிக்கையும் சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2700 அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்துட்டு அவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டிங்க அப்படின்னா ரேட்டு வந்து குறைச்சி கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் அவர்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஒர்த்தபுளான கட்டிங் மதினா சிக்குகள் வந்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பேர் பார்த்திங்கன்னா ஷார்ட்டின்னு. ஷார்ட்டினில் வந்து பார்த்திங்கன்னா இது அடல்ட் ஏஜுக்கு வந்துருச்சு. இது 7 கல்லியில் இருக்கக்கூடிய பேர். நல்ல ஒரு மார்க்கிங் பேர்டு. சுழி ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி ப்ளஸ் ரெக்கையிலையும் வந்துட்டு கண்ணாடி இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை வந்துட்டு தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவர்கிட்ட கேட்கும் பட்சத்தில் என்ன பார்த்தீங்கன்னா வீடியோவை இன்னும் வந்துட்டு குவாலிட்டியாக எடுத்து கொடுப்பாரு. நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1500 அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டினோட சிக்கு 0 கல்லி பேர். இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியான பேரண்ட்டுக்கு பொறிச்சது தான். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 800 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காரு. நல்ல ஒரு குவாலிட்டியான பொறிச்சது சிக்கு தான். தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி ஓமர் சிக்கு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1200ன்னு கொடுத்துருக்காரு. பார் டைப்பு உள்ள சிக்கு. குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். ஆனால் சிங்கிள் பீஸ் தான் சிக்கு இருக்குது. யாருக்காச்சும் தேவைப்படலாம் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இது ஷார்ட் பேஸு. இதோட ரேட்டு 800 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. இதுவும் தேவைப்படுச்சுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.